நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தகவல், மனசை பக்குவப்படுத்துவது எப்படி. அதாவது முதல்ல மனசுனா என்னன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அதை எப்படி பக்குவப்படுத்துவோங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். மனசு அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய உடம்புக்கு உள்ளே நடக்கக்கூடிய எண்ண ஆற்றல்கள் தான் மனசுங்கிறோம். அதாவது வெளியில் நம்ம என்ன தான் பேசிகிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கும். அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், இவங்களுக்கு பணம் கொடுக்கணும், இந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்குள்ளே ஒரு ஆற்றல் ஓடிக்கிட்டே இருக்கும். எண்ணங்கள் உள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். அது அவங்கவுங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த மனசு இருக்குது. இந்த எண்ணம் அப்படிங்கிற விஷயந்தான் நம்ம உடம்புக்கும் மனதிற்கும் ரொம்ப முக்கியம். எண்ணம் எப்படி இருக்கோ அப்படித்தான் வெளியில் நடக்கக்கூடிய செயல்கள் நமக்கு அமையும். எண்ணத்துக்கும் நம்மளுடைய செயலுக்கும் நிறைய லிங்க் இருக்குது. அது எப்படி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். இந்த கதை ரொம்ப லென்த்தாக போகாது. தயவு செய்து இந்த கதையை ஸ்கிப்